மகப்பையில் போகிறதெல்லாம் பார்த்து போகணும். வரிசையாக வச்சுருக்காங்க, ஜரமாக இருக்காங்க. அதே வரப்போடையில் பார்த்து தட்டிட்டு வரப்போ 200 காடையை வச்சு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புக்கே, எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூ. மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். அரைச்ச மஞ்சள் சாந்து, காடை, தயிர், கல்லுப்பு, ரெடி. புதினா மல்லித்தலை அதிகமாக தெரியுது. புதினா மல்லித்தலையை கூட போட்டு இஞ்சி பூண்டை நறுக்குன்னு ஏற்றுனா பிரியாணி கமகமத்து போகும். செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், பட்டை வகை, வெங்காயம், அரைச்ச மிளகாய் சாந்து,
அரைச்ச இஞ்சி பூண்டு, நறுக்கின தக்காளி, தயிர்ல ஊற வச்ச காடை, கல்லுப்பு, கோழி வேற பிரியாணி அரிசி, கல்லுப்பு, மல்லித்தலை, புதினா, முந்திரி, திராட்சை, சுத்தமான நாட்டு பசு நெய், சரி அள்ளிடும் நெருப்பு பூராமே அள்ளி Hey. அது உண்மை சாச்சி அது கடுப்பு தாத்தா கைப்பக்குவத்தில் காடை பிரியாணி
காடெல்லாம் அப்படியே மாவு மாதிரி வந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த காடை பிரியாணி. சுவை மட்டும் இல்லை, மனமும் பிரமாதம். மிரட்டியிருக்காரு தாத்தா. வேற லெவல் பிரியாணி, காடை பிரியாணி.